அப்படின்னா நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் ஆஃப் அஸ் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். இப்போது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனோட நேச்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா, ஃபார்முலாவில் சால்வ் பண்ணுறது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். அந்த ஃபார்முலாவில் ஒரு பார்ட்டு, இந்த சிம்பிள் பேர் டிஸ்கிரிமினேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா, டிஸ்கிரிமினன்ட்னு சொல்லுவோம் இந்த சிம்பிள். அது ஓகே, டிஸ்கிரிமினன்ட் ஈக்குவல் டு பி ஸ்கொயர் மைனஸ் 4ac. பி ஸ்கொயர் மைனஸ் 4acயோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அந்த வேல்யூ வந்து 0 விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரியல் அண்ட் அன்ஈக்குவல் ரூட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் அந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனோட நேச்சுரல். அந்த நேச்சர் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த வேல்யூ வந்து ஈக்குவல் டு 0வாக இருந்துச்சு அப்படின்னா ரியல் அண்ட் ஈக்குவல்னு சொல்லுவோம். வேல்யூ வந்து லெஸ் தென் 0, அதாவது நெகட்டிவில் போச்சு அப்படின்னா நோ ரியல் ரூட்ஸ்னு சொல்லுவோம். அப்போ நெகட்டிவ்னா நோ ரியல் ரூட்ஸு, பாசிட்டிவ் வேல்யூஸாக இருந்துச்சுன்னா ரியல் அண்ட் அன்ஈக்குவல்னு சொல்லுவோம். ஈக்குவல் டு 0வாக இருந்துச்சுன்னா ரியல் அண்ட் ஈக்குவல்னு சொல்லுவோம். ஓகேவா, இப்போ சம்ஸ் பார்க்கலாம்.